பண்ணலாம் ஜூமு. கொஞ்சம் கொஞ்சம் போதும் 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 போதும். அந்த இது தெரியணும். இங்கேருந்து பார்க்குறது எப்படி திரும்ப தெரியுது, லைன் போட்ட மாதிரி தெரியுது. மெதுவாக மூவ் ஆகுது ட்ரெயின். செம்மையாக இருக்குதுங்க. சுற்றி அப்படி ஒரு வியூ எடுத்துடலாம் வீடியோவில். ஓகே, அது கொஞ்சம் சுற்றி எடுத்துட்டிங்கனாக்கா அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடும். இதான் போடி மலை. ஆமாம், இந்த பக்கம் சன்லைட் வந்தோன்னு இருட்டாகுது பாருங்கள். டச் பண்ணுங்க தெரியுமா? சன்லைட் ஓவராக இருக்குல்ல, அதனால இருட்டாகுது. இந்த பக்கம் ஓரளவுக்கு தெரியும். மறைஞ்சு வெளியே வருமா?